ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டூ ஃப்ரெண்ட்ஸ் சேனல். என் பேர் கிருஷ்ணகுமார். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த லேப்டாப்பில் வந்து ஒய்ஃபை ரிசீவர் ஆப்ஷன் வந்து கிடையாது. ஸோ இந்த லேப்டாப்பில் வந்து நம்ம மொபைல் டேட்டாவை கேபிள் மூலிமா எப்படி இன்டர்நெட் ஷேரிங் பண்ண போகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க மொபைல் ஆப்ஷனை வந்து எனேபிள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். நான் ஃபஸ்ட்டு மொபைலில் இருக்க செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெட்மி K20 Pro வந்து யூஸ் பண்ணுறேன். எல்லா மொபைல்லையும் கண்டிப்பாக செட்டிங்ஸ் இருக்கும். நான் வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு கனெக்ஷன் அண்ட் ஷேரிங் அந்த ஆப்ஷன் உள்ள நான் போகிறேன். கனெக்ஷன் அண்ட் ஷேரிங் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக போர்ட்டபிள் ஹாட்ஸ்பாட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அந்த ஆப்ஷன் உள்ள போய்க்கோங்க. நான் கனெக்ஷன் அண்ட் ஷேரிங்கில் உள்ளே வந்துட்டு போர்ட்டபிள் ஹாட்ஸ்பாட் அந்த ஆப்ஷன் உள்ள வந்து போகிறேன். போர்ட்டபிள் ஹாட்ஸ்பாட்டில் கண்டிப்பாக இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் எல்லா மொபைல்லையும் கண்டிப்பாக இருக்கும். யூஎஸ்பி டெதரிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும் எல்லா மொபைல்லையும். நீங்கள் சப்போஸ் போர்ட்டபிள் ஹாட்ஸ்பாட்டில் இல்லைனாலும் யூஎஸ்பி டெதரிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக எல்லா மொபைல்லையும் இருக்கும். அதை வந்து நான் எனேபிள் பண்ணிக்கிறேன். எனேபிள் பண்ண பிறகு உங்கள் மொபைலில் இருக்க இன்டர்நெட் வந்து உங்கள் சிஸ்டமில் வந்து ஷேரிங் ஆக ஆரம்பிச்சிடும். வாங்க சிஸ்டமில் வந்து நம்ம கனெக்ட் ஆகிடுச்சி, வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. சிஸ்டமில் வந்து இப்போது நெட்வொர்க் வர்றதை வந்து நீங்கள் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவில் காட்டினா அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தது. இப்போ வந்து கனெக்டில் இருக்கிற மாதிரி காமிக்குது, நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கூகுள் ஒர்க் ஆகுது, நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்போ வந்து நான் வேறு எதுவும் பண்ணல, கேபிள் மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த யூஎஸ்பி டெதரிங் வந்து ஆஃப் பண்ணுறேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட் ஆயிரும், நீங்கள் அதை இப்போது பார்க்க முடியும். இப்போது அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் அந்த இடத்துல வந்து டிஸ்கனெக்ட் அந்த ராங் ஆப்ஷன் வந்து காட்டுது. ஸோ இன்டர்நெட் இல்லைன்னு ஆப்ஷனு. இப்போ வந்து நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். ரெஃப்ரெஷ் பண்ணதும் நோ இன்டர்நெட்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல பாருங்கள், இன்டர்நெட் கனெக்ஷனில் வந்து ராங் அந்த எட்ஸ் போட்டது தான் காட்டுது. ஏன்னா அது வந்து இன்டர்நெட் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு காட்டுது. ஏன்னா யூஎஸ்பி டெதரிங் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை எனேபிள் பண்ணலாம். எனேபிள் பண்ணதும் வந்து உங்களோட மொபைல் நெட்வொர்க் வந்து உங்கள் சிஸ்டமில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷேர் ஆகும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ரிஃப்ரெஷ் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக கூகுள் வந்து ஒர்க் ஆகுது, நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போ அந்த ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராங் பட்டன் வந்து போயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் லேப்டாப்பில் வந்து ஒய்ஃபை ரிசீவர் இருக்காது, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக ஆகும். தேங்க்யூ டு வாட்சிங்.